மாணவர்கள் மற்றும் வேலை நாடுனர்களுக்கு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறை வேலைவாய்ப்பு பிரிவின் கனிவான வணக்கங்கள். இந்நிகழ்ச்சியில் நாம் பல்வேறு துறை வல்லுநர்களுடன் அந்த துறைகள் குறித்தும் அதிலுள்ள எஜுகேஷனல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மற்றும் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் குறித்தும் பேசி வருகிறோம். அந்த வகையில் இன்று ஹீட்டிங், வென்டிலேஷன், ஏர் கண்டிஷனிங் துறை குறித்து வல்லுநர் ஹரிஷ் அவர்களிடம் பேசவிருக்கிறோம். வணக்கம் சார். வணக்கம் சார், உங்களை பற்றின ஒரு சின்ன அறிமுகம் எங்களுக்கு கொடுங்க சார். ஸோ என் பேர் ஹரிஷ். ஆக்சுவலி ஸ்பார்க் அகாடமின்னு ஒரு ட்ரைனிங் நிறுவனம் வச்சு நடத்திட்டுருக்கோம். அதில் வந்து இந்த HVAC கோர்ஸ், ஹீட்டர், வென்டிலேஷன், ஏர் கண்டிஷனர், இந்த ப்ரோக்ராம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 இயர்ஸாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு யாருக்கான ப்ரோக்ராம்னா, இந்த ப்ரோக்ராம் வந்து இன்டென்டட் ஃபார் பீப்புள் who have done their mechanical engineering and having interest in the HVAC area. ஸோ இது வந்து ஒரு 12 இயர்ஸாக நடத்திட்டு இருக்கோம். ஓகே சார். சார், இப்போ இந்த HVAC பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சிறிய விளக்கம் கொடுங்க. ஸோ HVAC நேக்கே சொன்ன மாதிரி இது வந்து இதோடைய அப்ரிவேஷன் ஹீட்டர், வென்டிலேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங். இதோடைய பயன்பாடு எங்கே நிறைய இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பேசிக்கலி கமர்ஷியல் பில்டிங்ஸ். கமர்ஷியல் பில்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா மால்ஸாக இருக்கலாம், கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ், இந்த கார்ப்பரேட் ஆஃபீஸஸ், பிகர் ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ், எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸு, எனி கமர்ஷியல் பில்டிங் அதுக்கு வந்து HVAC இல்லாமல் பண்ணவே முடியாது இது. ஸோ இந்த துறை வந்து நாளுக்கு நாள் வந்து இதோடைய இம்பார்ட்டன்ஸ் அதிகரிப்பு ஜாஸ்தியாகிட்டு தான் இருக்குது. எதனால நகரமயமாக ஆகுதுனால, அர்பனைசேஷன் சொல்கிறோம். இப்போ எங்கெல்லாம் வந்து நம்ம பில்டிங் இருக்கோ எல்லா இடத்துலையும் நமக்கு வந்து HVAC இல்லாமல் இருக்காது. இதுக்கு உண்டான இம்பார்ட்டன்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட வந்து 2 வகையான ப்ரோக்ராம் இருக்குது. ஒன்று ஷார்ட் டேர்ம் ப்ரோக்ராம், இன்னொன்று டிப்ளமா ப்ரோக்ராமு. இது வந்து யாருக்கான ப்ரோக்ராம்னா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், இல்லை MEPன்னு சொல்லக்கூடிய மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், ப்ளம்பிங், இது 3 சேர்ந்து தான் வரும் MEPன்னு. அதோடு சேர்ந்து HVAC ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இந்த ஷார்ட் டேர்ம் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த் ப்ரோக்ராம் HVAC ட்ரைனிங் கொடுக்குறோம். ஸோ அந்த ட்ரைனிங்கை பொறுத்தவரை யார் பண்ண நல்லா இருக்குன்னா, ஒரு கிராஷ் கோர்ஸ் மாதிரி இது. அப்படியே HVAC இன்ஜினியராக இருப்பாங்க, டெக்னீஷியனாக இருப்பாங்க, ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாது. ஓகே, பேசிக்கலி டிசைன் பேஸ்டு இருக்கும், இன்ஸ்டலேஷன் பேஸ்டு அவங்க வருவாங்க. இந்த ஃப்ரெஷர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ ப்ரோக்ராம் கொடுக்குறோம். ஸோ அது வந்து ஒரு 3 மாதம் வரும். ஸோ அது பார்த்தீங்கன்னா ரைட் ஃப்ரம் பேசிக்ஸ்லேருந்து ஆரம்பிப்போம். ஸோ அது யாருக்குன்னா, டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிச்சிருப்பாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, அனுபவமே கிடையாது, அனுபவம் இருக்காது, HVAC ரிலேட்டடில் நான் போன விருப்பப்படுறாங்க, அவங்க இந்த ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. ஓகே சார். இது 2 ப்ரோக்ராம் நம்மக்கிட்ட இருக்குது. ஒன்று சர்டிஃபிகேட் ப்ரோக்ராம், ஷார்ட் டேர்ம் ப்ரோக்ராம், 2வது டிப்ளமோ ப்ரோக்ராம். ஓகே சார். ஸோ இப்போ இந்த டிப்ளமோ ப்ரோக்ராமுக்கு எலிஜிபிலிட்டி என்னங்க சார்? லைக் டிப்ளமோ ப்ரோக்ராமுக்கு எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா, எனி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். அதாவது HVAC இருக்கலாம், இல்லை ஆட்டோமொபைல் சார்ந்த துறையில் இருக்கலாம், இல்லை இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கலாம், இல்லை HVAC இன்ஜினியராக கூட இருக்கலாம். இப்போ ஆட்டோமொபைலில் பார்த்தீங்கன்னா கார்ஸ்லாம் கூட HVAC இருக்குது, சிஸ்டம்ஸ் இருக்குது, AC இருக்குது. எனிபடி ஹூஸ் ஹேவிங் எக்ஸ்பீரியன்ஸ் இன் இந்த HVAC அவங்க வந்து இந்த ப்ரோக்ராமுக்கு வரலாம். ஸோ ஃப்ரெஷர்ஸ் மட்டும் டிப்ளமோ ப்ரோக்ராமுக்கு வருவாங்க. இது ஸோ பேசிக்ஸில் ஆரம்பிப்போம். இதில் டூல்ஸ் நிறைய நம்ம சொல்லிக் கொடுப்போம். இதில் வந்து இந்த AutoCAD இருக்கும். பேசிக் வந்து பார்த்தீங்கன்னா எனி டிசைன் சாஃப்ட்வேர், ஏற்கனவே சொன்ன மாதிரி இது டிசைன், இன்ஸ்டலேஷன், மெயின்டெனன்ஸ் அண்ட் கண்ட்ரோல். இதில் பார்த்தீங்கன்னா டிசைனுக்கு வந்து AutoCAD இருக்குது. அப்புறம் ரெவிட்னு ஒரு டூல் இருக்குது, ரெவிட்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது, அந்த சாஃப்ட்வேர் சொல்லிக் கொடுப்போம். எக்ஸ்டென்சிவாக இந்த HVAC யூஸ் பண்ணக்கூடிய சாஃப்ட்வேர் இது, இதை பற்றி சொல்லிக் கொடுப்போம். ஸோ இதில் நிறைய வேலை வாய்ப்புகள் நம்ம ஊரில் இருக்குது. ஓகே சார். சார், இப்போ டிசைன் கண்ட்ரோல்னு வேறு ஸ்டேஜஸ் சொல்கிறீங்களா சார்? ஒரு ஸ்டேஜுக்கும் ஸ்பெஷலிஸ்ட் மாதிரி இருப்பாங்களா, இல்லை ஒரு பர்சனுக்கே இந்த எல்லா இதுவுமே சொல்லிக் கொடுக்குற மாதிரி? இல்லை, இது எல்லாமே ஒரு பர்சனுக்கு எல்லாமே இருக்கும். ஏன்னா முழு சிஸ்டம் நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். டிசைனிங் ஆஃப் MEP சிஸ்டம் வந்துடும், அப்புறம் லே அவுட் சொல்லி கொடுத்துருவோம், அப்புறம் ஃபயர் ஃபைட்டிங் வந்துடும் உங்களுக்கு, இது ப்ளம்பிங் வந்துடும் உங்களுக்கு, எலக்ட்ரிக்கல் சர்க்யூட்ஸை பற்றி சொல்லிக் கொடுப்போம், அப்புறம் எலக்ட்ரானிக் EMS அதை பற்றி சொல்லிக் கொடுப்போம். இது எல்லாமே சென்சார்ஸ் எல்லாமே இதில் வந்துடும் உங்களுக்கு. ஷார்ட் டேர்ம் ப்ரோக்ராமை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்போஷர் முன்னாடி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த ப்ரோக்ராம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிசைன் AutoCAD பற்றியோ ரெவிட்டை பற்றியோ எக்ஸ்டென்சிவாக நம்ம வந்து இந்த 1 மாதத்தில் எடுக்க முடியாது. ஸோ அவங்களுக்கு முன்கூட்டியே ஒரு எக்ஸ்போஷர் இருந்திருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கணும். அவங்க வந்து ஒரு சில விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கு மட்டும்தான் வருவாங்க. இந்த டிப்ளமோ ப்ரோக்ராம் யாருக்குன்னா, எனக்கு டூலே தெரியாது, எக்ஸ்போஷரே இல்லை, AutoCAD தெரியல. சரி, AutoCAD என்பது அது ஒரு பெரிய டூல், அதை முழுக்க கற்றுக்க முடியாது. ஆனால் இந்த HVACக்கு தேவையான AutoCAD ஃபங்க்ஷனாலிட்டி என்ன, அது இந்த 3 மாதத்தில் சொல்லிக் கொடுப்போம். நீங்கள் எந்த டிசைன் ஆகுதுன்னா AutoCAD இல்லாமல் பண்ண முடியாது, மெக்கானிக்கல் எனி டிசைன். ஸோ அதுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட் AutoCAD. அதோடைய பேசிக் டூல்ஸ்லாம் சொல்லி எக்ஸ்போஸ் பண்ணிவிடுவோம். ப்ளஸ் ரெவிட்டும் சொல்லிக் கொடுப்போம், REV18 இருக்குது, அது சொல்லிக் கொடுப்போம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு ப்ரோக்ராமில் ஷார்ட் டேர்ம் ப்ரோக்ராம் சர்டிஃபிகேட் கோர்ஸில் வந்து எக்ஸ்டென்சிவ் அது வராது.
டிப்ளமோ ப்ரோக்ராமில் எக்ஸ்டென்சிவாக வரும் உங்களுக்கு. ஓகே. ஸோ ஒரு 3 மாதம் இருக்கும். இந்த ரெண்டுத்துலேயும் பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட் பேட்ச் இருக்குது, வீக் டே பேட்ச் இருக்குது. 2 hours பெர் செஷன் இருக்கும் உங்களுக்கு இது. ஓகே சார். சார் இப்போ டிப்ளமோ சர்டிஃபிகேட் கோர்சஸ் பற்றி சொன்னீங்க. யூஜி கோர்சஸ் ஏதாவது இருக்கா? யூஜி பொறுத்த வரைக்கும் ஹெச்வேக்னு ஸ்பெசிஃபிக்காக இல்லை. ஓகே. ஆனால் எப்படின்னா இப்போ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, பிஏ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஏ ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங், பிஏ இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங், அதுலலாம் பார்த்தீங்கன்னா ஹெச்வேக்கு ரெஃப்ரிஜரேஷன் ஒரு தனி பேப்பரே இருக்குது. ஓகே. ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட் பண்ணும்போது ஏதாவது ஹெச்வேக் ரிலேட்டட் ப்ராஜெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ப்ராஜெக்டை பேஸ் பண்ணி அவங்களுக்கு இன்டர்ன்ஷிப்பும் வேலை வாய்ப்புகளும் கம்பெனிஸில் கிடைக்கும். ஸோ நார்மலாக இந்த ஹெச்வேக் சிஸ்டம், ஹெச்வேக் இன்ஜினியர், அதாவது நிறைய லேயர்ஸ் இருக்குது. இல்லை ஃபஸ்ட்டு லேயர், அதாவது டிப்ளமா படிச்சுட்டு போகிறாங்கல்ல, ஃபவுண்டேஷன் இருக்கக்கூடியவங்க, அவங்கள ஹெச்வேக் டெக்னீஷியன்னு சொல்லுவோம். டெக்னீஷியன் இஸ் பேசிக்கலி ஹூ ரிப்பேர்ஸ் தி ஹெச்வேக் ஃபால்ட்டி சிஸ்டம். இப்போ இந்த இடத்துல ஏசி டக்ட் சரியாக வேலை செய்யலை, ஒரு பழுது அடைஞ்சிடுச்சு, கூலிங் சம்திங், ஒரு பேசிக் ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அதை அட்ரஸ் பண்ணுறவ தான் ஹெச்வேக் டெக்னீஷியன். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய லேயர் தான் வந்து இந்த ஹெச்வேக் இன்ஜினியர், பேசிக்கலி ஹூ டிசைன்ஸ் தி என்டையர் சிஸ்டம். அதுக்கு மேலே இருக்கிற ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜர். ஸோ அந்த ப்ராஜெக்ட் மேனேஜர் கீழே நிறைய டிசைன் இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க. ஸோ இதுதான் 3 லேயர் ஆஃப் ஹையரார்கி. ஸோ நார்மலாக வந்து பெரும்பாலான கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ரியல் எஸ்டேட் ஃபார்ம்ஸ் அவங்க இவங்களை எம்ப்ளாய் பண்ணுவாங்க. ஹெச்வேக் டெக்னீஷியனில் இன்ஜினியர்ஸ் எல்லாரையுமே. அடுத்த கட்டம் இன்ஜினியரிங் அண்ட் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ், அதாவது புதுசாக ஒரு பிளான்ட் போடுறாங்க, பிளான்ட்டு போட்டு கமிஷன் ஆகணும், கமிஷனிங் பண்ணுற அந்த தருவாயில் இவங்களை எம்ப்ளாய் பண்ணுவாங்க. நிறைய வேலைவாய்ப்புகள் இருக்குது. ஸோ டிப்ளமோக்கும் படித்தவங்களுக்கும் பேச்சுலர்ஸ்க்கு நிறைய வேலைவாய்ப்பு. ஓகே சார். சார் ஆக்சுவலாக இப்போ டிப்ளமோ படித்தவங்க டெக்னீஷியனாக போகலாம். ஸோ டெக்னீஷியன் அதாவது லோயஸ்ட் லெவல் ஆஃப் ஹையரார்கி. அந்த பிரமிடில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டிப்ளமோ மெக்கானிக்கல் படிச்சிருப்பாங்க. அதுலேயும் அதே மாதிரி தான் அவங்களுக்கு வந்து நிறைய டாபிக்ஸ் இருக்கும் ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட்டுக்கு. அந்த ப்ராஜெக்டில் ஹெச்வேக் சார்ந்த துறையை சேர்ந்தெடுத்து அதில் அவங்க ப்ராஜெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அது சார்ந்த வேலைக்கு அவங்க போகலாம். ஸோ ஆனால் அவங்க இனிஷியலாக அவங்க இன்ஜினியராக எடுத்துக்க மாட்டாங்கன்னா அவங்க படித்தது டிப்ளமோ தான். ஸோ அவங்களே ஹெச்வேக் டெக்னீஷியனாக தான் எடுத்துப்பாங்க. எந்த மாதிரி கம்பெனி, பெரிய ரெஃப்ரிஜரேஷன் கம்பெனிஸ்லாம் இருக்குது. இப்போ இந்தியாவில் நீங்கள் டாப் 5 ரெஃப்ரிஜரேஷன் கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஹோம் ரெஃப்ரிஜரேஷன் ஒன்று இருக்குது, ரெஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங். ரெண்டாவது வந்து கமர்ஷியல் ரெஃப்ரிஜரேஷன் ஏர் கண்டிஷனிங் அவங்களாம் எடுத்துப்பாங்க. ஸோ இந்த செகண்ட் லேயருக்கு போகணுன்னா நம்ம லைக் பிஏ அந்த கட்டாயம் படிச்சிருக்கணும். ஓகே. அது லேட்டரல் என்ட்ரியாக படிக்கலாம். ஸோ டிப்ளமா முடித்தோடனே செகண்ட் இயராக டேரெக்டாகவே லேட்டரல் என்ட்ரியாக பிஇ படித்ததுக்கப்புறம், ஏன்னா நீங்கள் இன்ஜினியர் எப்போ நீங்கள் குவாலிஃபை ஆகிறீங்கன்னா நீங்கள் பேச்சுலர்ஸ் முடிச்சா தான் ஆகுறீங்க. ஸோ டிப்ளமா நீங்கள் ஆகும்போது நீங்கள் உங்களை இன்ஜினியராக சொல்ல மாட்டாங்க, யூஆர் ஒன்லி அ டெக்னீஷியன். ஸோ அது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு. ஸோ பட் நிறைய பேர் டெக்னீஷியனாக இருந்துட்டு ஒரு சில ஷார்ட் டேர்ம் கோர்சஸ்லாம் படிச்சுட்டு போகிறாங்க. பட் இந்தியன் கார்பரேட் வந்து அதை அங்கீகரிக்க மாட்டுறாங்க நிறைய இடத்துல. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த பேச்சுலர்ஸ் டிகிரி தேவைப்படுது. இதே மேல் நாடுகள்லாம் போகும்போது அவங்கள ஸ்பெசிஃபிக்லி மத்திய கிழக்கு நாடுகள், மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸில் ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டிஸ். இப்போ நமக்கு இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸுக்கு எந்த அளவுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட என்கொயரி வருதோ அதே மாதிரி எம்இபி கம்பெனிஸ், எம்இபி கன்சல்டன்ட்ஸ் இருக்காங்க, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பிளம்பிங் கன்சல்டன்ட்ஸு, ஹெச்வேக் கன்சல்டன்ட்ஸு, அப்புறம் இந்த மனித வள மேம்பாடு, அதாவது இந்த ஹெச்ஆர் கன்சல்டிங் கம்பெனிஸ், ஸ்டாஃபிங் கம்பெனிஸ்னு சொல்கிறோம். இந்த மிடில் ஈஸ்ட்டுக்கு இந்த ஹெச்வேக் இன்ஜினியர்ஸை அனுப்புகிற கம்பெனிஸ் அவங்களாம் நம்ம தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொண்டு இந்த போன மாதத்துலையோ போன பேட்சில் எத்தனை பேர் முடிச்சிருக்கிறாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது மிடில் ஈஸ்ட்டில், அதுக்கு ஹெச்வேக் டெக்னீஷியன் தேவைப்படாங்க, ட்ரெயின்டு, உங்ககிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்ப முடியுமா இன்டர்வியூக்கு. ஸோ அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையவே இருக்குது மிடில் ஈஸ்ட்டில். சார் ஃப்ரெஷர்ஸ்க்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குங்களா சார்? ஓகே, 100% ஃப்ரெஷர்ஸ்க்கு ரொம்பவே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அதான் இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அர்பனைசேஷன் ஆனதுக்கு அப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்வேக் ப்ராஜெக்ட்ஸ் நிறைய இருக்குது உங்களுக்கு. எனி பில்டிங், நீங்கள் எந்த கமர்ஷியல் பில்டிங் நீங்கள் போனாலும் ஹெச்வேக் சிஸ்டம் இல்லாமல் அந்த கமர்ஷியல் பில்டிங் முழுமையடைய வாய்ப்பே கிடையாது. எனி கமர்ஷியல் பில்டிங், ஹாஸ்பிட்டல்ஸ், ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸு, மால்ஸு, தியேட்டர்ஸ், இது எல்லா இடத்துலையும் வந்து இதோடைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நீங்கள் டேரெக்டாக போய் பண்ண முடியாது, ஒரு கன்சல்டிங் கம்பெனிஸ் எடுத்து பண்ணுவாங்க. இபிசின்னு சொல்லக்கூடிய இன்ஜினியரிங் ப்ரொக்யூர்மெண்ட் கான்ட்ராக்டர்ஸ் இருப்பாங்க, அவங்க இந்த வேலையை எடுத்து பண்ணுவாங்க. அவங்க எல்லாம் இதை ஹையர் பண்ணிப்பாங்க ஹெச்வேக் டெக்னீஷியன்ஸ். அதை தவிர்த்து இந்த ஒரு சில இந்த ஸ்டாண்டலோன் கன்சல்டன்ஸ் இருப்பாங்க, இண்டிபெண்டன்ட் கன்சல்டிங் கம்பெனிஸ், ஹெச்வேக் மட்டுமே பண்ணக்கூடிய கான்ட்ராக்டர்ஸ் இருப்பாங்க, அவங்களும் இந்த மாதிரி நிபுணர்களை ஹையர் பண்ணுறாங்க. ஓகே சார். அப்புறம் ஐடிஐலையும் ட்ரெயின் பண்ணுறாங்க, நிறைய கவர்மெண்ட் ஐடிஐஸ்லையும் ட்ரெயின் பண்ணுறாங்க ஹெச்வேக். ஓகே சார். ஸோ ஐடிஐயில் கொடுக்குற கோர்சஸும் டிப்ளமோ கோர்சஸ் அந்த சர்டிஃபிகேட் கோர்சஸ் கொடுக்குறாங்க.
சார் இந்த தேர்ட் லெவல் ஆஃப் ப்ராஜெக்ட் மேனேஜர் போகணும்னா நம்மளுக்கு எந்த மாதிரியான குவாலிஃபிகேஷன்ஸ் வேண்டியது இருக்கும்? மெயினாக வந்து உங்களுக்கு பீப்புள் ஸ்கில்ஸ், நீங்கள் ஒவ்வொரு லேயர் மேலே ஏற உங்களுக்கு பீப்புள் ஸ்கில்ஸ் ரொம்பவே தேவைப்படும். ஸோ நீங்கள் வந்து ஒரு HVAC டெக்னீஷியனாக உங்கள் கேரியர் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு 4-5 வருஷம் போனதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த கட்டம் நீங்கள் டிசைன் பண்ண ஆரம்பிச்சு, நீங்கள் பழுது மட்டுமே பார்த்துட்டு இருக்க மாட்டீங்க. அடுத்த கட்ட நகர்வுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, டூல்ஸ் கற்று ஆரம்பிப்பேன். இந்த ஆட்டோகேடோ ரெவிட்டோ கற்றுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அது கற்றுங்க. நீங்கள் டிசைன் பண்ணதுக்கப்புறம் யூ வில் பி மேனேஜிங் 2 or 3 HVAC இன்ஜினியர்ஸ். அதாவது ஒரு பில்டிங், அந்த பில்டிங்குடைய ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் நீங்கள் இருப்பீங்க. உங்கள் கீழே ஒரு 4-5 HVAC இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க. அந்த 4-5 இன்ஜினியர்ஸ் கீழே HVAC டெக்னீஷியன்ஸ் இருப்பாங்க. ஸோ ப்ராஜெக்ட் மேனேஜர் ஆகிறதுக்கு ஒரு 12-13 வருஷம் ஆகும் மினிமம் நான் சொல்கிறது உங்களுக்கு. அதாவது நீங்கள் BE படிச்சிங்கன்னா அந்த ட்ரெஜெக்டரி பார்த்து ஈஸியாக முடிஞ்சிடும். நீங்கள் டிப்ளமோ ஆரம்பிச்சிங்கன்னா முதல்ல டெக்னீஷியனாக நீங்கள் போவீங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி அந்த கம்பெனிஸ் உங்களை எடுக்கணும். பேச்சுலர்ஸ் கட்டாயம் நீங்கள் முடிச்சிருக்கணும். முடிச்சிருந்தா போகலாம். அப்படி பேச்சுலர்ஸ் முடிக்காத பொழுது ப்ராஜெக்ட் மேனேஜர் அது கொஞ்சம் ஒரு சேலஞ்சு. ஆனால் கார்ப்பரேட்டில் ஆக முடியாது. பட் உங்களால் வந்து ஒரு கான்ட்ராக்ட் கம்பெனியில் ஆகலாம். இந்த இண்டிபெண்டன்ட் HVAC கான்ட்ராக்டர்ஸ் இருப்பாங்க, அந்த கம்பெனியில் நீங்கள் ஆகலாம். ஓகே சார். சார் இப்போது இங்கே உள்ள உள்நாட்டில் இருக்கிற ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றிலாம் நம்ம பார்த்தோம். மிடில் ஈஸ்ட்டில் இருக்கிற ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றி சொன்னீங்க சார். வேறு வெளிநாடுகளில் யூரோப்பியன் கண்ட்ரீஸ், அதுக்கப்புறம் வெஸ்டர்ன் நேஷன்ஸ், பட் நமக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்போஷர் அதில் இல்லை. ஸோ இப்போ நமக்கு வரக்கூடிய இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸோட என்கொயரியும் சரி, இப்போ இங்கே மட்டும் இல்லை, நமக்கு மிடில் ஈஸ்ட்லேருந்து கூட ஃபோன்லாம் பண்ணுவாங்க. மிடில் ஈஸ்ட்லேருந்து கம்பெனிஸ் ஃபோன் பண்ணி, ஏன்னா இங்கே இருக்கிற அவங்க என்ன பண்ணால் இங்கே வந்து ரெக்ரூட் பண்ணிட்டு போவாங்க. ஏன்னா இந்தியா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சீப் மார்க்கெட் அது. ஸோ அதனால் வந்து நமக்கு ஃபோன் பண்ணுவாங்க. இங்கே வந்து ஒரு ஜாப் மேலா மாதிரி நடத்துவாங்க. நம்மள மாதிரி இல்லை, நமக்குன்னு இல்லை, ஒரு 4-5 ட்ரைனிங் இன்ஸ்டியூட்ஸ் யாரெல்லாம் ட்ரெயின் பண்ணுறாங்களோ அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேர் இருக்கிறான்னு கேட்டுப்பாங்க. நாங்கள் ஒரு இடத்துல வந்து ஜாப் ஃபேர் மாதிரி கண்டக்ட் பண்ணுறோம், உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே வர சொல்கிறீங்களா, லைன் அப் பண்ணுறீங்களா, ஒரு ரெக்ரூட்மெண்ட் ட்ரைவ்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி. ஸோ மோஸ்ட்லி மிடில் ஈஸ்ட்டு, அதுக்கப்புறம் நார்த் இந்தியா நான் நிறைய வரும். இந்த பெட்ரோகெமிக்கல் பிளான்ஸு, அப்புறம் வந்து சோலார் ரிலேட்டட் ப்ராஜெக்ட்ஸ், எனிதிங் ஆன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பேஸ்டு கம்பெனிஸ் எல்லாருமே நம்மளை தொடர்பு கொள்கிறாங்க. ஓகே சார். சார் இப்போது இந்த மாதிரி ஒரு மேலா வச்சு எடுக்கிறாங்க அப்படின்னா இது வந்து எவ்வளோ நாள் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, கான்ட்ராக்ட் பேசிஸில், இது எப்படின்னா நீங்கள் டிப்ளமோ படிச்சுட்டு போனீங்கன்னா பேசிக்கலி வந்து ஃபுல் டைம் எம்ப்ளாய்மெண்ட் இனிஷியலாக தரமாட்டாங்க. ஸோ மிடில் ஈஸ்ட் பொறுத்த வரைக்குமே 11 month கான்ட்ராக்ட் இனிஷியலாக கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நீங்கள் பேச்சுலர்ஸ் டிகிரி வச்சுருக்கிறீங்க, பேச்சுலர்ஸ் இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ப்ளஸ் நீங்கள் வந்து ஒரு HVAC இன்ஜினியராக ஒரு HVAC டிசைன் இன்ஜினியராக ஒரு பெரிய மேனுஃபேக்சரிங் கங்க்ளோமரேட், ஒரு பெரிய கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ரெசுமே அதுக்குள்ள வெயிட்டேஜ் இருக்கும். ஸோ உங்களை ஃபுல் டைம் ரோல்ஸ் எடுத்துப்பாங்க. இதில் நிறைய கம்பெனிஸில் இந்த கான்ட்ராக்ட் ஸ்டாஃபிங் மாடல் இருக்குது. கான்ட்ராக்ட் ஸ்டாஃபிங் மாடல்னா ஒரு பெரிய நிறுவனம் இருக்கும், அந்த நிறுவனம் இந்த ஆள் எடுக்கிற பொறுப்பு இன்னொரு தேர்ட் பார்ட்டிகிட்ட கொடுத்துருவாங்க. இந்த தேர்ட் பார்ட்டி பேரோட தான் இவங்க எல்லாருமே இருப்பாங்க. ஸோ நாள் ஆக என்ன ஆகுன்னா இவங்களோட எக்ஸ்பர்டீஸ் வந்து அந்த பிரின்சிபல் எம்ப்ளாயர் சொல்லக்கூடிய கம்பெனிக்கு பிடிச்சி போயிடுச்சுன்னா இந்த கான்ட்ராக்ட் ஸ்டாஃபிங் கம்பெனிஸ்டேருந்து இந்த எம்ப்ளாயீஸ் அவங்களே வாங்கிப்பாங்க. ஸோ அவங்களோட ரோல்ஸ்க்கு மாற்றிப்பாங்க. ஸோ அதெல்லாம் எப்படின்னா நீங்கள் உங்கள் ஸ்கில்லை நீங்கள் ப்ரூவ் பண்ணணும். ஸோ ஒரு சில கம்பெனி வந்து நீங்கள் டிசைன் எடுக்கும்போதே, டிசைன் இன்ஜினியராக எடுக்கும்போதே ஃபுல் டைம் ரோல்ஸ் எடுத்துப்பாங்க. சில கம்பெனிஸ் எடுத்துக்க மாட்டாங்க. கம்பெனி டு கம்பெனி டிஃபர் ஆகும். ஆனால் இதெல்லாம் எப்போன்னா நீங்கள் இன்டர்வியூ போகும்போது இந்த விஷயத்தை நீங்கள் தனியாக கேட்டுக்கணும். ஏன்னா நம்ம எப்படின்னா ஆர்கனைஸ் பண்ணுறோம், கோஆர்டினேட் பண்ணுறோம், ஓகே, பட் அட் எண்ட் ஆஃப் தி டே ஜாப் இஸ் யுவர்ஸ், சேலரி இஸ் யுவர்ஸ். ஸோ நீங்கள் தான் ஸ்பெசிஃபிக்காக கேட்டுக்கணும். ஆக்சுவலாக நான் எதுக்காக இதை கேட்டேன்னா கண்டினியூஸ் ஒர்க் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குமா, இல்லை அந்த சீசனல் மாதிரி இருக்குமா அப்படின்ற மாதிரி. நான் சீசன் இதெல்லாம் உங்களுக்கு இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அர்பனைசேஷன் ஆக நீங்கள் எங்கெல்லாம் பில்டிங், நீங்கள் ஒன்றுமே இல்லை, இப்போ நம்ம சென்னையிலே எடுத்துக்கங்க, எங்கெங்கெல்லாம் பில்டிங் நீங்கள் பார்க்குறீங்களோ, எங்கெல்லாம் ஹைரேஸ் பில்டிங் பார்க்குறீங்களோ அங்கெல்லாம் HVAC ஓட சிக்னிஃபிகன்ஸ் இருந்துன்னே இருக்கும் உங்களுக்கு, அவ்வளோ வேலை வாய்ப்புகள். ஓகே சார். சார் இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தோன்னா இதில் வந்து ப்ராக்டிக்கல் ஸ்கில்ஸ், தியரியை விட ப்ராக்டிக்கலுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்கும்ல சார். ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அதான் பேசிக்கலாக எப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு இதில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பேஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். 3 விஷயம், மெக்கானிக்கல் கற்றுப்பீங்க, எலக்ட்ரிக்கல் கற்றுப்பீங்க, அப்புறம் இந்த டூல்ஸ் ஆட்டோகேட் ரெவிட், இந்த டூல்ஸ் பேஸியாக கற்றுப்பீங்க. ஸோ எனிபடி ஹேவிங் இன்ட்ரெஸ்ட் இன் மெக்கானிக்கல் பேஸ்ட் இண்டஸ்ட்ரி, இது ஃபுல்லாகவே டெக்னிக்கல் கோர்ஸ், அன்லைக் எனி அதர் ப்ரோக்ராம், நம்ம வொகேஷனல் ப்ரோக்ராம் மாதிரி இல்லாமல் இது டெக்னிக்கல் கோர்ஸ் இது. ஓகே சார். சார் இப்போது நம்ம வந்து UG PG பற்றி பேசணும் இல்லையா சார்? ஸோ இதில் ரிசர்ச் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருக்குது? HVAC பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ஜாப் சார்ந்த ஃபீல்டு தான். இது வந்து நீங்கள் ஒரு அகாடமிக்காக வந்து நீங்கள் ஒரு காலேஜில் போயிட்டு ஒரு லெக்சரர் ஆகிறதுக்கு யாரும் இந்த கோர்ஸ் படிக்க மாட்டாங்க. இல்லாட்டி வந்து இதில் யாரும் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. இது எல்லோரும் மோஸ்ட்லி எப்படி என்ன பண்ணுவாங்கன்னா
இந்த துறை இனிஷியலாக வருவாங்க. இப்போ நமக்கே வந்து ட்ரெயினர்ஸ் இருக்காங்க, HVAC ட்ரெயினர்ஸ் இருக்காங்க. அவங்களாம் யாராக இருப்பாங்கன்னா இந்த துறையில் என்ட்ரியாக டெக்னீஷியனாக வந்து அப்புறம் டிசைன் கற்றுக்கிட்டு அப்புறம் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் பேசிக்கலி மிடில் ஈஸ்ட்டில் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருப்பாங்க. பண்ணி அவங்க நிறைய நிபுணத்துவம் வந்துடும். அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு இப்போ என்ன மாதிரி ஆட்கள் தேவைப்படுறாங்க, என்ன மாதிரி ஸ்கில் செட் தேவை, என்ன மாதிரி டெக்னிக்கல் இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு புகுத்தணும், அது எப்படி புகுத்தினா வேலை கிடைக்கும். ஸோ அவங்க எல்லாமே நமக்கு ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ப்ராஜெக்ட் கன்சல்டன்சியும் சைட் பை சைட் பண்ணுறாங்க. அதாவது இந்த HVAC நிபுணத்துவம் பெற்றவங்க ஒரு 15-20 வருஷம் இதில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க இண்டிபெண்ட்டாக செயல்படுறாங்க, இண்டிபெண்ட் கன்சல்டண்ட்டாக பண்ணுறாங்க. அப்படி பண்ணுறாங்களே தவிர்த்து ஒரு காலேஜில் ஏற்கனவே சொன்ன மாதிரி காலேஜில் ஒரு பேப்பராக தான் இருக்குது. முதலே உங்ககிட்ட சொன்னேன், இப்போ பிஇன் HVACல பிடெக் இன் HVACலாம் இன்னும் வரல என்னுடைய எக்ஸ்போஷர் வரைக்கும். ஸோ அதனால் வந்து அகாடமிக்காக அதுக்கு பெரிய ஸ்கோப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் இண்டிபெண்ட்டாக செயல்படலாம். எதர் யூ கேன் அட்டாச் யுவர் செல்ஃப் வித் அ பிக் கங்க்ளோமரேட் அஸ் அன் HVAC கன்சல்டன்ட், இல்லாட்டி இந்த மாதிரி அகாடமிஸ் நிறைய இருக்குது, இதில் நீங்கள் ட்ரெயினராக போகலாம். ஓகே சார், போத் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஆர் அவைலபிள். ஓகே சார், இப்போ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே இந்தியா கூலிங் ஆக்ஷன் பிளான் அப்படின்ற மாதிரி ஆக்ஷன் பிளான் டிவைஸ் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கான்டெக்ட்ல HVACோட இம்பார்ட்டன்ஸ் இன் இந்தியா அதான் பேசிக்கலி எதுக்குன்னா எனர்ஜி கன்சம்ஷனுக்கு தான். எனர்ஜி கன்சம்ஷன் வி ஆர் லுக்கிங் ஃபார் க்ரீன் எனர்ஜி, அதாவது ஜீரோ கார்பன் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கோம். பேசிக்கலி நம்ம HVACோட பிரின்சிபல் அதுதான். நம்ம வந்து கார்பன் எமிஷனை எவ்வளோக்கு எவ்வளோ கட்டுப்படுத்துகிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. அதுக்கு ஒரு டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸ்லாம் வந்துட்டு தான் இருக்குது. பட் இட் வில் டேக் அ லாட் ஆஃப் டைம். நம்ம என்ன பொல்யூஷனே நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ அதனால இட்ஸ் லாங் வே டு கோ. ஓகே சார், இப்போ இந்த ஃபீல்டில் அப்போ கான்ஸ்டன்ட் லேர்னிங் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குமா? ஆமாம், இல்லை பேசிக்கலி கான்ஸ்டன்ட் லேர்னிங் என்பதை விட கான்ஸ்டன்ட் எக்ஸ்பீரியன்ஸஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ நீங்கள் வந்து ஒரு எவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ் ஹேண்டில் பண்ணுறீங்க, எவ்வளோ ஹைரேஸ் பில்டிங் ஹேண்டில் பண்ணுறீங்க, காம்ப்ளெக்சிட்டிஸ் ஆஃப் ஏர் கண்டிஷனிங் எவ்வளோ ஹேண்டில் பண்ணுறீங்க, இதெல்லாம் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட் இதில். அதாவது பேசிக்கலி வந்து எவ்வளோ டன்னேஜில் ஒர்க் பண்ணுறீங்க, அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட் இதில். ஸோ த மோர் தி எக்ஸ்பீரியன்ஸ் யூ கெயின் the better the opportunities. ஓகே சார். சார் இப்போ கவர்மெண்ட் செக்டாரில் இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எந்த லெவலில் இருக்குது சார்? தனியார் தான் மோஸ்ட்லி. இது வந்து தனியார் துறையில் தான். கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டெண்டர் கான்ட்ராக்ட் விட்டுருவாங்க. அந்த கான்ட்ராக்ட் விட்டாலுமே அது தனியாருக்கு தான் போய் சேருது உங்களுக்கு. ஸோ அதனால் கவர்மெண்ட்டை பற்றி நமக்கு பெரிய அபிப்பிராயம் இல்லை. பட் நமக்கு வரக்கூடிய வேலை வாய்ப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட் பேஸ்ட் கம்பெனிஸு, இன்ஜினியரிங் கம்பெனிஸு, அப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸ். இப்போ புதுசாக ஹாஸ்பிட்டல் கட்டுறாங்கன்னா ஏசி டக்ட்லேருந்து எல்லாம் பண்ணி தான் ஆகணும். இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ப்ராஜெக்ட் கன்சல்டன்சி எடுத்து பண்ணலாம், இல்லை இண்டிபெண்ட்டாக அவங்களே கூட பண்ணுவாங்க. ஓகே சார், நிறைய வேலை. ஆனால் தனியாராக தான் இருக்குது. ஓகே. இப்போ ஆண்டர்பிரினர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் எப்படி இருக்குங்க? ஆண்டர்பிரினர் யாராக இருப்பாங்கன்னா நிபுணத்துவம் வந்ததுக்கப்புறம் நான் என்ன சொன்ன மாதிரி ஒரு டெக்னீஷியன்லேருந்து ஆரம்பித்து டிசைன் இன்ஜினியராக போயிட்டு வெளிநாடுகளில் பேசிக்கலி இப்போ நமக்கு இருக்கிற எல்லா ட்ரெயினர்ஸுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு மத்திய கிழக்கு நாடு, மிடில் ஈஸ்டில் HVAC ப்ராஜெக்ட் பண்ணாதவங்களே இருக்க மாட்டாங்க. ஓகே, இந்தியாவில் இருப்பாங்க. அட் எனி கிவன் பாயிண்ட் ஆஃப் டைம் அவங்களுடைய HVAC இப்போ ஒருத்தருக்கு 45-50 இயர்ஸ் இருக்குது, அவருடைய கேரியர் 23 வயசில் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா 25 இயர்ஸ் வச்சுக்கோங்களேன். அந்த தருணத்தில் ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் ஒரு ஸ்மால் ஸ்டிண்ட்டு மிடில் ஈஸ்டில் கட்டாயம் அவர் இருந்திருப்பார். ஓகே, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு இங்கே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்க தான் வந்து ஒரு சின்ன கன்சல்ட்டிங்காக பண்ணுவாங்க. ஸோ ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. பட் ஆனால் இட் வில் டேக் இட்ஸ் ஓன் டைம். அவங்க வரும்போதே கான்டாக்ட்ஸோடு வந்துடுவாங்க. ஸோ ப்ராபபிளி அவங்க ஒர்க் பண்ணக்கூடிய கிளைண்ட்ஸ் இருப்பாங்க. அந்த கிளைண்ட்ஸ் இந்தியாவில் ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் துவங்க, ஒரு சோலார் பிளான்ட்டு போடணும், இல்லாட்டி ஏதாவது ஒரு பிளான்ட்டு போடணும், இல்லை இன்னொரு தனியார் இன்ஜினியரிங் காங்க்ளோமரேட்டுக்கு ஒரு புதிய ஃபேக்ட்ரி கட்டணும். ஸோ அதுக்கு நீங்கள் ஒரு HVAC கன்சல்டண்ட்டாக எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா? ஸோ அந்த மாதிரி ஃப்ரீலான்சிங் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது. ஸோ இப்போ அந்த ஃப்ரீலான்சர் வந்து இன்னும் 2-3 பிஸ்னஸ் ப்ராஜெக்ட் பிடிச்சிட்டாருன்னா இந்த HVAC டெக்னீஷியன்லாம் அவர் எடுத்துப்பார் உள்ள. ஓகே, தென் ஹீ வில் ட்ரெயின் அண்ட் பிளேஸ். இப்போ நம்ம தொடர்பு கொள்வது அப்படி தானே. இப்போ கம்பெனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட் கம்பெனிஸ் நம்மளை தொடர்பு கொள்வாங்க, ப்ராஜெக்ட் கொடுத்துருவாங்க, அவங்க ஆட்கள் பற்றாக்குறை ஏற்படும், நம்மள மாதிரி ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டை கான்டாக்ட் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி நமக்கு மெஜாரிட்டி ஆஃப் த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா குஜராத்லேருந்து வருது. ஓகே சார், நரோடா இண்டஸ்ட்ரியல் பெட்டில் வரும், உத்தரப்பிரதேஷ்லேருந்து கால் பண்ணுவாங்க. எங்கெல்லாம் வந்து இது இருக்குதோ, அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பேஸ்டு ப்ராஜெக்ட்ஸ், பெட்ரோகெமிக்கல், அப்புறம் மிடில் ஈஸ்ட்லாம் கிடையாது, மிடில் ஈஸ்ட்டுக்கு இங்கேருந்து ஸ்டாஃப் பண்ணுற கம்பெனிஸ். ஓகே, மிடில் ஈஸ்ட்டுக்கு இங்கேருந்து ஆட்களை அனுப்புகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி கம்பெனிஸ் அவங்க நம்ம தொடர்பு கொள்வாங்க. ஸ்பெசிஃபிக்காக எந்த மாதிரி கண்ட்ரீஸ்லேருந்து இந்தியா எம்ப்ளாயீஸ்க்கு நிறைய டிமாண்ட் வருது சார் மிடில் ஈஸ்ட்? பார்த்தீங்கன்னா பஹ்ரைன் சொல்லலாம், பஹ்ரைன், கத்தார் டு ஒன் எக்ஸ்டென்ட்டு, ஒமான், ஸோ இதெல்லாம், அப்புறம் வந்து சவுதி. ஓகே,
மத்திய கிழக்கான எல்லாத்துலேயுமே ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ சவுதி நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறைய கிராண்ட் பண்ணியிருக்கிறாங்க, நியூ ரெஜிமு. ஸோ நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. ஸோ டு குவைத் ஆல்சோ. ஓகே. இதெல்லாம் வந்து இந்த ஸ்டாஃபிங் கம்பெனிஸ் நமக்கு சொல்கிறது. ஓகே. ஸோ அவங்க வந்து தே வில் ஹேவ் தேர் ஓன் இது ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ். ஓகே. டெஸ்ட் வைப்பாங்க, ஒரு 3 லேயர் இருக்கும். ஒரு டெஸ்ட் வைப்பாங்க, அப்புறம் ஒரு ப்ராஜெக்ட் பிளான் ப்ரிப்பேர் பண்ண சொல்லுவாங்க, அப்புறம் 2 டெக்னிக்கல் இன்டர்வியூ, தென் ஃபைனல் 1 பர்சனல் இன்டர்வியூ. ஓகே. ஓகே சார். சார் இப்போ ஒருத்தர் வந்து இந்த HVAC துறையில் இந்த டிப்ளமோ கோர்ஸோ சர்டிஃபிகேட் கோர்ஸோ பண்ணணுன்னு இருக்காருன்னா அவர் தன்னை எந்தெந்த ஸ்வாட் அனாலிசிஸ் பண்ணி அதில் ஓகேவா வந்தால் வி ஆர் ஃபிட் ஃபார் திஸ் அப்படின்ற மாதிரி அவர் டெக்னிக்கல் காம்பிடன்ஸ் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஓகே. ஸோ அதாவது இப்போ டிப்ளமோ மெக்கானிக்கல் படிச்சிருக்கணும். அந்த மெக்கானிக்கலை இந்த HVAC பேப்பரை அவர் நல்லா கிளியர் பண்ணியிருக்கணும் அவர். ஓகே. ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அது வந்து முழுமையாக ஃபுல் கோர்ஸுமே டிப்ளமோவே HVAC கிடையாது. ஒரு செமஸ்டரில் ஒரு பேப்பர் இருக்கும், மிஞ்சி போனால் இன்னொரு பேப்பர் இருக்கும். ரெஃப்ரிஜரேஷன் ஒன்று இருக்கும், அப்புறம் HVAC ஒரு பேப்பர், 2 தான் இருக்கும். இதில் வந்து டெக்னிக்கல் காம்பிடன்ஸ் பேசிக்ஸ் வந்து அவர் நல்லாவே தெரிஞ்சிருக்கணும் அவருக்கு. ஓகே. பேசிக்ஸ் வந்து ஃபவுண்டேஷன் எல்லாமே ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் இதுக்குள்ளே வர முடியும். ஓகே. ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங் இல்லாத போது வந்தாருன்னா கஷ்டப்படுவாங்க. ஓகே சார். வேறு ஹார்ட் ஸ்கில்ஸ், சாஃப்ட் ஸ்கில்ஸ்? சாஃப்ட் ஸ்கில்ஸ் எல்லா துறைக்குமே தேவை. பட் இது ரொம்ப டெக்னிக்கல் ப்ரோக்ராம். அன்லஸ் அண்ட் அன்டில் நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட், அதாவது ஒரு கிளைண்ட் ஃபேஸிங் ரோல் இல்லாத வரைக்கும் உங்களுக்கு இந்த சாஃப்ட் ஸ்கில் தேவை கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன நீங்கள் ப்ராஜெக்ட் மேனேஜர் ஆகிட்டீங்க, உங்கள் கீழே வந்து ஒரு 4-5 இன்ஜினியர்ஸ் அவங்க டெக்னீஷியனாக இருக்கிறாங்கன்னா அப்போ உங்களுக்கு இந்த பீப்புள் எப்படி மேனேஜ் பண்ணுறது, அவங்கள்ட்ட எப்படி வேலை வாங்குறது இதெல்லாம் தெரிஞ்சுக்க சாஃப்ட் ஸ்கில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லா வேலைக்குமே சாஃப்ட் ஸ்கில் ரொம்பவே தேவை. ஓகே. கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸாக இருக்கட்டும், உங்கள் இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸாக இருக்கட்டும், உங்களுடைய எக்ஸ்ட்ரோவர்ட்னஸாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த எல்லா ஜாபுக்குமே தேவை. பட் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டாக இருந்தால் தான் உங்களுக்கு இதெல்லாம் தேவை. நீங்கள் ஒரு இன்ஜினியராக செயல்பட போகிறீங்க, ஒரு சிங்கிள் கான்ட்ரிபியூட்டர் ரோலாக பண்ண போகிறீங்க, ஒரு டாஸ்க் பேஸ்டு ஒர்க் பண்ண போகிறீங்கன்னா பெரிய லெவலுக்கு தேவை கிடையாது. டெக்னிக்கல் ப்ரொஃபிஷியன்சி இருந்தாலே போதுமானது தான். ஓகே சார். சார் விமனோட பார்ட்டிசிபேஷன் இந்த துறையில் ரொம்ப கம்மிமா. விமன் யாருமே வர மாட்டாங்க இதில். இட்ஸ் அ மென் டாமினேட்டட் இண்டஸ்ட்ரி. ஓகே. இதில் விமன் வந்து வரவே மாட்டாங்க. ஏன்னா இது வந்து யூ ஹவ் டு ஒர்க் இன் சம் அன்ஸ்ட்ரக்சர்டு கண்டிஷன்ஸ், ஒர்க் கண்டிஷன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இட்ஸ் நாட் அட் ஆல் ப்ராக்டிகலி பாசிபிள் ஃபார் விமன் டு ஒர்க். ஓகே. ஸோ யாருமே நீங்கள் 100 பேர் எடுத்தீங்கன்னா 100 பேருமே மென்னாக தான் இருப்பாங்க இது. ஓகே சார். சார் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் HVAC எஜுகேஷன் ரிலேட்டடாக ஏதாவது ஆஃபர் பண்ணுறாங்களா சார்? என்னுடைய எக்ஸ்போஷர் இல்லை, எனக்கு தெரியல எனக்கு. ஓகே சார். சார் லைக் HVAC ஆண்டர்ப்ரனர்ஸ்க்காக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி இன்ஜினியரிங் காங்க்ளமரேட்ஸ்க்காக இருக்கட்டும், அவங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் ஏதாவது இருக்குங்களா? சோலாரில் கொடுக்குறாங்க. HVAC வந்து ஒரு பகுதி தான் ஆக்சுவலி. அது வந்து சோலார் விண்டில் ஒரு தனி அதில் எனர்ஜி, அது ஒரு பகுதி. அதுலேருந்து ஒரு HVAC என்பது ஒரு சப்செட் ஆக்சுவலாக. ஓகே. ஸோ அதனால் ஸ்பெசிஃபிக்காக கொடுக்குறாங்களான்னு தெரியல எனக்கு. ஓகே சார். சார் இப்போ நீங்கள் 12 இயர்ஸாக இதுக்கு ட்ரெயின் பண்ணிட்டு வரீங்க இல்லை சார் ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ டெக்னாலஜி எப்படி எவால்வ் ஆகிருக்கு அப்படின்றத கொஞ்சம் ப்ரீஃப். இதில் வந்து நான் சொன்ன மாதிரி இப்போ இந்த AI பேஸ்டு டெக்னாலஜி வந்து எல்லா சாஃப்ட்வேர் ரெவிட் வரைக்கும் வந்துடுச்சு உங்களுக்கு. முன்னாடி வந்து ஒரு ட்ராக் அண்ட் ட்ராப் டூலில் பண்ணுறது இன்றைக்கி வந்து கமாண்ட் பேஸ்ட் ஆகிடுச்சு. அதாவது உங்களுக்கு என்ன வேணும், என்ன வரைபடம் என்ன வேணுங்கிறது கமாண்டில் நீங்கள் எழுத்துப்பூர்வமாக சொல்லிட்டாலே அது வந்து பேசிக் ஸ்ட்ரக்சர் அதுவே போட்டு கொடுத்துருது உங்களுக்கு. ஸோ எனிதிங் டிராஃப்டிங் ஆஃப் ப்ரொபோசலாக இருக்கலாம். டிப்பிக்கலாக சொல்கிறது ChatGPT மாதிரி ஒரு இதை சொல்கிறேன் நான். ஒரு ப்ரொபோசலாக இருக்கலாம், ஒரு HVAC பேசிக் ஃபவுண்டேஷன் டயக்ராமாக இருக்கலாம், இந்த வாட்டேஜ் கால்குலேஷன், எனிதிங். இதெல்லாமே வந்து பேசிக்காக வந்து ChatGPTயோ இல்லை டீப்சீக், எனி AI பெர்ப்ளெக்சிட்டி நிறைய இருக்குது. எனி AI டூல் வில் ஹெல்ப் யூ. இந்த டூல்ஸ்லேயுமே கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஆட்டோகேடாக இருக்கட்டும், ரெவிட்டாக இருக்கட்டும். ஓகே. another 2-3 years இதோட ப்ரொஃபிஷியன்சி இன்க்ரீஸ் தான் ஆகுது. ஓகே சார். ஸோ இந்த டெக்னாலஜி வரதுனால லைக் லேபர் ஃபோர்ஸ்க்கு லேபர் டிமாண்ட் ஏதாவது குறைவதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல் தான். இட்ஸ் an enabler. அதாவது ஒரு 10 நிமிஷம் பண்ணக்கூடிய வேலையை ஒரு 5 நிமிஷத்தில் பண்ணிடுவாங்க, ஒரு 3 நிமிஷத்தில் பண்ணிடுவாங்க. அதான் இட்ஸ் கோயிங் டு பி an enabler. அதனால் புதிய விஷயங்கள் அவங்க கற்றுக்க தான் போகிறாங்க அவங்க. இட் சம்திங் லைக் இப்போ நம்ம முன்னாடி ஃபோன் பேசிகிட்டு இருந்தோம், அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் ஆரம்பிச்சிட்டோம். அதனால் நம்ம ஃபோன் பேசுகிற நிறுத்தல இல்லை. ஸோ இட் இஸ் எனேபிளிங் அவர் கம்யூனிகேஷன். அதே கணக்கு தான். ஓகே சார். சார் இந்த HVAC அப்படின்ற ஒரு துறைக்குள்ளே ஸ்பெஷலைசேஷன்ஸ் எல்லாம் இருக்குங்களா சார்? ஸ்பெஷலைசேஷன் இல்லை, மொத்தமாக தான் நான் சொன்ன மாதிரி 3 லேயர் தான். ஒன்று நீங்கள் டெக்னீஷியனாக போகலாம், ஓகே, இல்லை டிசைன் இன்ஜினியர், இந்த டிசைன் பேஸ்ட், இல்லை ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட். இது 3 தான். ஸோ இது வந்து ஒரு டெக்னிக்கல் ஒர்க். இது ஆக்சுவலாக இந்த 3 ஃபீல்டுக்குள்ளே தான், 3 செக்மெண்ட்டுக்குள்ளே தான் நீங்கள் ஒர்க்கே பண்ணுவீங்க. ஸ்பெஷலைசேஷன் நீங்கள் எப்படி போகலான்னா, இப்போ யூ கேன் பி அ ஸ்பெஷலிஸ்ட் இன் டூயிங் HVAC ஒன்லி ஃபார் ஹாஸ்பிட்டல். அதாவது இண்டஸ்ட்ரி சார்ந்து போயிடலாம். இப்போ ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல், ஒரு 1000 பெட் ஹாஸ்பிட்டலுக்கு HVAC பண்ணணும்னா, இதே மாதிரி ஒரு முன்னாடிய ஹாஸ்பிட்டலில் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்களா, நிபுணத்துவம் இருக்கா, அந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரி பேஸ்டாக இருக்கும். இல்லாட்டி உதாரணத்துக்கு ஹோட்டல்ஸ், ஒரு அடுக்குமாடி ஒரு 7 ஸ்டார் ஹோட்டல் கட்டுறாங்கன்னா, இப்போ ஹாஸ்பிட்டல் இருக்கிற மாதிரி HVAC சிஸ்டம் வந்து ஒரு
5 ஸ்டார் 7 ஸ்டார் ஹோட்டலுக்கு இருக்காது. ஓகே. ஐ மீன் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் டெக்னிக்கலாக இருக்கும். ஸோ அந்த துறை சார்ந்த நிபுணத்துவம் தான் இருக்குமே தவிர்த்து மற்றபடி பேசிக்ஸ் திங்ஸ் வில் ரிமைன் த சேம். அவங்கள தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இண்டஸ்ட்ரி பீப்புள் வில் ப்ரிஃபர் இண்டஸ்ட்ரி. ஓகே. இப்போ HVAC ஒரு ப்ராஜெக்ட் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறாங்கன்னா இந்த HVAC கன்சல்டன்ட்டோ இந்த கம்பெனியோ இதே மாதிரி இப்போ 500 பெட் ஹாஸ்பிட்டல் முன்னாடி HVAC சிஸ்டம் பண்ணியிருக்கிறீங்களா, ஓகே, இந்த மாதிரி தான் இருக்கும். அப்படி தான் செலக்ட் பண்ணுவாங்க ப்ராஜெக்ட் பிட்டிங்காக இருக்கட்டும். ஓகே சார். சார் இப்போ நீங்கள் நிறைய இண்டஸ்ட்ரீஸில் HVACோட அப்ளிகேஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கல்ல சார். ஸோ எந்த இண்டஸ்ட்ரி வந்து லேபர் டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது? ஓகே. கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ரியல் எஸ்டேட் அதான் டாப்பு. ஓகே. டாப்பு. செகண்ட் இன்ஜினியரிங் அண்ட் பிளான்ட் அண்ட் மிஷினரி, அதாவது புதிய பிளான்ட் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது, கமிஷனிங் பண்ணுறது, இதெல்லாம் 2வது லேயர். 3வது ஹாஸ்பிட்டல்ஸ். 4வது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனிஸ். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனினா டெவலப்பர்ஸ்னு நம்ம சொல்கிறோம். இந்த மால்ஸ் கட்டுறவங்க, இந்த மாதிரி தியேட்டர்ஸ் கட்டுறவங்க, அவங்கெல்லாம். இது கன்ஸ்ட்ரக்ஷன் என்றைக்குமே இருக்குது உங்களுக்கு. ஓகே சார். இப்போது லைக் அப்ராட்லேருந்து நம்ம இந்த மாதிரி டெக்னீஷியன்ஸை கொண்டு வந்து ட்ரெயின் பண்ணுறது, அந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் இங்கே இருக்குங்களா சார்? இங்கே நமக்கு நிறைய இல்லை, நமக்கு இங்கேயே ஒர்க் ஃபோர்ஸ், ஹைலி டேலண்டட் ஒர்க் ஃபோர்ஸ் இருக்கிறாங்க. ஓகே. இங்கேயே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சவுத் இந்தியா, ஸ்பெசிஃபிக்லி இந்தியாவில் சவுத் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இட்ஸ் அ வெரி குட் டேலண்ட் பூல் ஃபார் டெக்னிக்கல் எஜுகேஷன். தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே எவ்வளோ இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்குது. ஸோ HVAC டேலண்ட் பூல் ரொம்பவே ஜாஸ்தி இங்கே. அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ ஒரு HVAC ஒரு ரெஸ்யூம் ஒருத்தர் பார்க்குறீங்க வச்சுக்கலாம், 35 வயசு ஒருத்தருக்கு 40 வயசு வச்சுன்னா அதில் கட்டாயம் ஒரு 3 to 4 years அப்ராட் ஸ்டென்ட் கட்டாயம் அவருக்கு இருக்கும். ஓகே. HVAC அவர் கேரியரில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மிடில் ஈஸ்ட் ஸ்டென்ட் இல்லாமல் அவருடைய கேரியர் முழுமையே அடையாது. ஓகே. ஸோ அவங்கெல்லாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ட்ரைனிங்க்கு வருவாங்க, ட்ரெயினராக வருவாங்க, அப்புறம் இண்டிபெண்டன்ட் கன்சல்டண்ட்டாக வருவாங்க. ஸோ அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்டடங்களுக்கு கட்டுறதுக்கும் மிடில் ஈஸ்ட்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. HVAC சிஸ்டம்ஸ் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ தே கிவ் தேர் ஓன் எக்ஸ்பர்டீஸ். ஓகே சார். அப்போது இங்கே லேர்ன் பண்ணிவிட்டு நம்ம அங்கே போய் அந்த ஒர்க் இதை அடாப்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். எந்த வேலை நீங்கள் அப்ராட் நீங்கள் போனாலுமே அந்த கம்பெனி, அந்த நிறுவனம், அந்த ப்ராஜெக்ட் சார்ந்த டெக்னிக்கல் நோஹோ உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஓகே. ஸோ உங்களுக்கு ஒரு பேசிக் ஹரிசான்டல் தெரியும். ஓகே. அந்த ஹரிசான்டல் மேலே டாப்பிங் மாதிரி உங்களுக்கு அந்த ப்ராஜெக்ட்டுக்கு தேவையான நோஹோ, டெக்னிக்கல் காம்பிடென்சி, அங்கே உங்கள் ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களை ப்ராஜெக்ட்டில் பிளாட்ஃபார்மில் போட்டுடுவாங்க. தென் யூ ஸ்டார்ட் கெய்னிங் எக்ஸ்பீரியன்ஸ். அப்படி தான் இருக்கும். ஓகே சார். எக்கனாமிக்கல் ஆங்கிளில் இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி சொல்லுங்கள் சார். அதாவது ஒரு HVAC டெக்னீஷியன் டிப்ளமோ முடிச்சுட்டு டிப்ளமோ இன் மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், இது 2 துறை தான் வந்து டிப்ளமோ இன் எலக்ட்ரிக்கல், டிப்ளமோ இன் மெக்கானிக்கல், டு அன் எக்ஸ்டென்ட் டிப்ளமோ இன் ஆட்டோமொபைல். இது 3 பேரும் படிக்கிறாங்க. படித்து ஒரு HVAC கோர்ஸ் ஆர் MEP கோர்ஸ் 2 சேர்ந்து தான் இருக்கும். முடித்து ஒரு டெக்னீஷியனாக போகிறவங்க நாட் லெஸ் தென் அபவுட் 18,000 to 25,000 இந்தியாவில் சேலரி. ஓகே. நான் இப்போ மினிமம் சொல்கிறேன். 18,000லேருந்து 25,000 பர் மந்த் மினிமம். இதே BE முடிச்சுட்டு போகிறவங்களுக்கு நீங்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 LPA, 3.2 LPA 4.55 lakh LPA வரைக்கும் இருக்கும். நான் சொல்றது ஆமாம், கார்பரேட் கம்பெனியில் BE பண்ண கார்பரேட் கம்பெனி. ஸோ மிடில் ஈஸ்ட்லாம் வந்து நமக்கு சொல்ல வேண்டியதே இல்லை உங்களுக்கு. ஸோ ஒவ்வொரு கண்ட்ரி தே ஹேவ் தேர் ஓன் சேலரி பேக்கேஜ். ஸோ கட்டாயம் நீங்கள் இப்போ இந்தியாவில் HVAC இருக்கிறவங்க கட்டாயம் வந்து மிடில் ஈஸ்ட் போகாமல் இருக்கவே மாட்டாங்க. அவங்களுடைய ஃபைனல் கோலே அங்கே தான். இப்போ நம்மகிட்ட கோர்ஸ் படிக்க வரவங்க எல்லாருமே ஃபைனல் கோல் வந்து நான் மிடில் ஈஸ்ட்டு போனோம், எனக்கு வந்து ரிலேட்டிவ் இருக்கிறாங்க, எனக்கு என்னுடைய பழைய பாஸ் இருக்கிறாரு, ஆறு எனக்கு தெரிஞ்ச ஒரு கான்டாக்ட் இருக்கிறாங்க, HVAC வேலை இங்கே இருக்குது, நீ HVAC கோர்ஸ் அங்கே படிச்சுட்டு வந்துரு. ஓகே. மிடில் ஈஸ்ட்டில், அதாவது இந்தியாவில் ஒரு இடத்துல HVAC ரிலேட்டட் ஜாபில் இருப்பார், நீ HVAC கோர்ஸ் படிச்சுட்டு ஒரு சர்டிஃபிகேட்டோட வந்துரு, நான் உனக்கு வேலை வாங்கி கொடுத்துட்றேன். ஸோ இந்த HVAC உடைய ட்ரெஜெக்ட்ரி, எம்ப்ளாய்மெண்ட் ட்ரெஜெக்ட்ரி எப்போ முழுமையடையும்னா கட்டாயம் மிடில் ஈஸ்ட்டில் ஒரு ப்ராஜெக்டில் தான் முடியும். அவங்களுடைய ஃபைனல் கோல் என்னவா இருக்குன்னு அதுதான். ஓகே சார். சார் இதில் இன்டர்ன்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருக்குது சார் HVACல? ஆமாம், இப்போ நம்ம கோர்ஸ் படிக்கும்போதே நிறைய பேர் இன்டர்ன்ஷிப் ஜாப் கேட்டு வருவாங்க. கம்பெனிஸ் எல்லாமே நிறைய சின்ன சின்ன கம்பெனிஸ்லாம் இருக்குது, கொடுப்போம் நம்ம. ஆனால் அவங்கெல்லாம் வந்து BE படிக்கணும் எடுக்க மாட்டாங்க, டிப்ளமோ படிக்க வந்து எடுப்பாங்க. ஓகே சார். ஏன்னா BE படித்தவங்க கொஞ்சம் ஓவர் குவாலிஃபைட் ஆகிடுவாங்க அந்த ஜாபுக்கு, அதனால டிப்ளமோ படிக்கிறவங்க மட்டும்தான் எடுப்பாங்க. ஓகே சார். சார் அதை பற்றி கொஞ்சம் இன்னும் விரிவாக. ஸோ அது எப்படின்னா, இப்போ டிப்ளமோ முடிச்சுட்டு வராங்க, மெக்கானிக்கல் ஆர் எலக்ட்ரிக்கல் படிச்சுட்டு வராங்க. இந்த ப்ரோக்ராம் நான் சொன்ன மாதிரி ஒரு டிப்ளமோ கோர்ஸே வச்சுங்க, ஒரு 6 மாதம் படிக்கிறாங்க வச்சுங்க. ஒரு 3 மாதம் முடிஞ்ச உடனே நம்ம வந்து அவங்க ரெஸ்யூமே அவங்களுக்கு அனுப்பிச்சிடுவோம். அவங்களோட எக்ஸிஸ்டிங் ப்ராஜெக்ட்ஸ் இருக்கும், சென்னை பேஸ்டு ஏதாவது எக்ஸிஸ்டிங் ப்ராஜெக்ட்ஸ் இருக்கும், அதில் வந்து அவங்கள வரைபடத்துக்கு டிசைனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ப்ரொடக்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஆப்ரேஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணிப்பாங்க. ஒரு 1 month இன்டர்ன்ஷிப் இருக்கும், சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, ஒரு சில கம்பெனி ஸ்டைஃபண்டும் கொடுப்பாங்க. ஸோ இந்த பீப்புளுக்கு என்ன ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னா, இந்த 6 மாதத்தில் அவங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் கிடைக்குது, ஒரு இடத்துல படித்த சர்டிஃபிகேட்டும் கிடைக்குது,
அப்புறம் வந்து இந்த வேலை ரீதிக்கு தேவையான இந்த இன்டர்ன்ஷிப், அதாவது ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸ்போஷர் அவங்களுக்கு கிடைக்குது. ஸோ இதே கம்பெனிஸ் வந்து அவங்களுடைய வேலை வந்து இந்த இன்டர்ன்ஷிப் பீரியடில், இந்த ப்ராஜெக்ட் டைம் பீரியடில் பிடிச்சிருந்ததுன்னா அவங்கள அப்படியே ஹையரும் பண்ணிப்பாங்க, ஃபுல் டைம் ஸ்டாஃபாக ஹையரும் பண்ணிப்பாங்க. அப்படி இல்லாத பொழுது இந்த வந்து அவங்க ரெஸ்யூமில் போட்டுக்கிட்டு அவங்க வந்து வெளியிலேயே வேலை தேடிக்கலாம். இன்டர்ன்ஷிப் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ரோல். எனி டெக்னிக்கல் எஜுகேஷன் நான் சொன்ன மாதிரி இன்டர்ன்ஷிப் பிளேஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ரோல். தட் டூ இந்த மாதிரி டிப்ளமோ படிக்கிறவங்கலாம், ஃப்ரெஷர்ஸ். ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் இப்போ நிறைய பேர் வந்து இந்த பிட்வீன் ஜாப்ஸ் இருப்பாங்க. அதாவது வந்து ஒரு ஜாப் இருப்பாங்க, படித்து முடிச்சுட்டு வேலையில் இருப்பாங்க, பட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு காரணத்தினால வந்து ஹெச்வேக் வேலை கிடைக்கல. உதாரணத்துக்கு ஒரு பிஇ மெக்கானிக்கல் படிச்சுட்டு ஒரு ஹெச்வேக் வேலையில் ஒரு 5 வருஷமாக இருக்கார். ஸோ பிஇ 22 வயசில் படிச்சிருக்காரு, 5 வருஷம் ஒரு 27 வயசு ஆகுது. அதுக்கப்புறம் ஹெச்வேக் வேலைக்கு போகிறாரு, ஏதோ விஷயத்த தடங்கள் ஏற்படுது, அவர் கிடைக்கல, இன்டர்வியூவில் சக்ஸஸ் ஆக முடியல. ஸோ ட்ரைனிங் இன்ஸ்டியூட் வருவாங்க, கேட்குறாரு. அப்போ நமக்கு ட்ரைனிங் பண்ணுறவங்க எல்லாருமே எக்ஸ்பர்ட்ஸ் தான். அப்போ அவங்களுக்கு சக்ஸஸ் ஏற்படுது. ஸோ ஆனால் அவங்களுக்கு இன்டர்ன்ஷிப் கிடைக்காது, ஏன்னா அவங்க இன்டர்ன்ஷிப் போகவும் முடியாது. ஓகே சார். சரி, இவ்வளோ நேரம் HVAC துறையை பற்றி எங்ககிட்ட எஜுகேஷ்னல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மற்றும் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உள்நாட்டிலையும் வெளிநாட்டிலையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார். நன்றிம்மா, தேங்க்யூ. இந்த நிகழ்ச்சியை பார்த்த மாணவர்கள் மற்றும் வேலை நாடுனர்களுக்கு வேலைவாய்ப்பு துறை சார்பாக நன்றி, வணக்கம்.